தமிழ்நாட்டுல அடுத்த நான் அவள் இல்லை கேரக்டர் 4 பேரை கல்யாணம் பண்ணி நாசுக்கா ஏமாத்தின இந்த பொண்ணு பேரு லட்சுமி. மயிலாடுதுறை மாவட்டம் கொடியம்பாளையத்தை சேர்ந்த இந்த பொண்ணு 29 வயசாகுது. இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சிலம்பரசன் ஒருத்தவரை கல்யாணம் பண்றாங்க. 2 குழந்தைகளும் இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்தும் போயிரு. அவங்க 2 பிள்ளைகளையும் அவங்க அம்மா வீட்டுல விட்டுவிட்டு அடுத்து அவங்களோட வேட்டையை தொடங்கியிருக்காங்க. 2017 என் பேரு மீரா, நான் ஒரு நர்ஸ் அப்படின்னு சொல்லி புத்தூர் கிராமத்தை சேர்ந்த நெப்போலியனை கல்யாணம் பண்ணிருக்காங்க. அப்புறம் ஒரு 4 வருஷம் அவரோட வாழ்ந்துட்டு அவரையும் பிரேக்கப் பண்ணிட்டு நான் ஒரு டாக்டர், என் பேரு நிசாந்தினி அப்படின்னு சொல்லி சிதம்பரத்தை சேர்ந்த ராஜா அப்படின்ற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிருக்காங்க. சொல்ல கனெக்ட் பண்ணிட்டே வரீங்களா, இது 3வது. அவர் கூட கொஞ்ச நாள் ஜாலியா வாழ்ந்துட்டு இவங்க தான் டாக்டர் இல்லையா, இவங்களுக்கு டிரான்ஸ்பர் போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கோயம்புத்தூர் போறதா சொல்லிட்டு அவரை கழட்டி விட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா அடுத்து மேடம் வண்டியை விட்டது சீர்காழி. அந்த பகுதியை சேர்ந்த சிவச்சந்திரன் அப்படின்றவங்களை கடந்த ஜனவரி 20 கல்யாணம் பண்ணிருக்காங்க. ஏமாத்து ஜனவரி 20 நம்ம ட்ரம்ப் கூட பதவி ஏற்றாரு பிரசிடென்டா, அன்னைக்கு தான் கணக்கு வச்சுக்கிட்டே தானே வரையே. இது 4வது. இந்த 4வதுல தான் சம்பவம். சிவச்சந்திரன் கல்யாணம் ஆன குசியில வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போட்டோவை போட்டு ஹார்ட் விட்டுருக்காங்க. அந்த ஸ்டேட்டஸை பார்த்த யாருக்கோ தெரிஞ்சு போச்சு இந்த பிள்ளைக்கு ஆல்ரெடி கல்யாணம். இத சிவச்சந்திரன் சும்மா சொன்னா பத்தாது அப்படின்னு இதுக்கு முன்னாடி இந்த புள்ள கல்யாணம் பண்ண அந்த மாப்பிளையவே கூட்டிட்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. அதை கேட்ட அதிர்ச்சியான சிவச்சந்திரன் சீர்காழி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 4வது முறை புது பொண்ணான லட்சுமியை அரெஸ்ட் பண்ணி தீவிரமா போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா உண்மையிலே இது 4ஓட தான் முடிஞ்சிருக்கா இல்ல 40 வரை நீண்டு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க. உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு. ஏற்கனவே 4 பேர் எருமை மாதிரி நிக்கிறான், நான் வேறயா கொலை பண்ணிடுவேன் உன்னை.